மீன்கொத்தி பறவைக்கு சிபிஆர் முதலுதவி செய்து உயிரை காப்பாற்றிய தீயணைப்பு அதிகாரிக்கு பாராட்டுகள் குவிந்து வருகின்றன. ஒரு மரத்திலிருந்து திடீரென விழுந்த மீன்கொத்தி பறவை உடல் அசைவற்று இருந்துள்ளது. அதனை பத்திரமாக தூக்கி வந்த தீயணைப்பு நிலைய அதிகாரி ஒரு மேஜையில் அதனை கிடத்தி மனிதர்களுக்கு முதலுதவி சிகிச்சை அளிப்பது போல மிகவும் கவனமாக சிகிச்சை அளித்ததன் விளைவு சிறிது நேரத்தில் அது உயிர் பெற்று அசைய ஆரம்பித்தது. அப்போது அந்த தீயணைப்பு அதிகாரிகள் மகிழ்வுடன் இரு கைகளையும் தட்டி உற்சாகமடைந்தனர். அந்த பறவையும் அங்கிருந்து பறந்து சென்றது. இந்த காட்சி இணையத்தில் வைரலாகி அந்த அதிகாரிக்கு பாராட்டுகள் குவிந்து வருகின்றன.